அச்சோ பாவாடை துவைக்க மறந்துட்டேனே. சினிமாவுக்கு போன என் பொண்டாட்டி வரதுக்குள்ள துவைச்சு காய போட்டுரும், இல்லைன்னா என்னைய துவைச்சு காய போட்டுருவா. செல்ல எனக்கு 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 டேய் துறப்படா. நீ எப்படி சாப்பிடுற நானும் பாக்கண்டி. டேய் யாரா நீ? என்ன தேரும் தான் என் ஓனர் மேல உட்காருவா. இருடா உன்னை சாப்பிடுறேன். என்ன நாத்தம்டா, போய்த்தல போய்த்தல. ஓனரம்மா அங்க பாருங்க அங்க பாருங்க. டேய் என்னடா என் புருஷன் உன் வீட்டுக்காரையை தள்ளிட்டு போறான்? நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீங்க தான் நம்பல. இப்ப பாத்தீங்களா? ஆமாண்டா நீ சொன்னதுல உண்மைதான். சரி சரி நம்ம இப்ப வர்றோம். பொட்டிலாம் கட்டி ரெடியா தான் இருக்கு. இப்ப கிளம்பிட வேண்டியதான். யோ சீக்கிரம் தோயா. டேய் மாப்பிள அங்க இல்ல, இங்க இருக்க ஊரு. வா வா. இந்த வாசல்ல நிக்குதுல பண மரத்துல பாதி, இதான் நம்ம ஓனர். பாத்துக்க. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. டேய் கடிக்காத கடிக்காத. என்ன கடிச்சிட்டு எந்த வந்துட்டு நீ எதையா தூக்கிட்டு ஓடுறான்? அடா பாவி, ஒரே ஒரு லெக் பீஸ் வச்சிருந்தா 5 தூக்கிட்டு ஓட்டான்டா. மாட்டிக்கிச்சே